ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மீ சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு வெரைட்டி ரைஸ் பார்க்க போகிறோம். என்ன ரைஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேரட் ரைஸ். வாங்க அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். 2 கேரட்டை வந்து நான் திருவி எடுத்து வச்சுருக்கேன். சாதம் வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, முந்திரி, வெங்காயம், கருவேப்பிலை, மிளகுத்தூள், கரம் மசாலா, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு உப்பு, அவ்வளோதாங்க. கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் 4லேருந்து 5 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. கேரட் ரைஸ்க்கு வந்து எண்ணெயும் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்திங்கன்னா அது ஒரு நல்ல ஒரு ரிச்னஸ் கொடுக்கும். அதனால் நெய் சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. நெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சோடனே உளுத்தம்பருப்பு, முந்திரி நல்லா வதக்கிக்கோங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி இது. இப்போ எல்லாமே நல்லா வதங்கட்டும். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்தோடனே நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு வாசம் இருக்கும். ஒரு பச்சை மிளகா வந்து நான் கட் பண்ணி சேர்க்கல, இந்த மாதிரி முழுசாக தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம குழந்தைங்களுக்கெலாம் கொடுக்கறனால அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம திருவி வச்சுருந்த கேரட் சேர்த்துக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க. கேரட் வந்து அந்த நெய்லேயும் நல்லா வதங்கணும். இப்போ நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், தேவையான அளவு உப்பு நல்லா கலந்து விடுங்க. இந்த மசாலா, கேரட் அதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதங்கணும். பாருங்கள், ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ கேரட் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ கேரட் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். நான் சாப்பாடு வந்து வேக வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நல்லா கிளறி விடுங்க. பாஸ்மதி ரைஸ் சேர்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். ஆனால் நான் பாஸ்மதி ரைஸ் சேர்க்கல, வீட்டில் ஆக்கிற ரைஸ் தான் சேர்த்துருக்கேன். நல்லா கிளறி விடுங்க. இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அப்படியே அல்லாக்கா அப்படியே கலந்து விடுங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கேரட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவே ஒரு ஈஸியான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக இதே ஸ்டைலில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். பை பாய்.